வாட்டர் ஹீட்டர்ல மறைச்சு வைக்கப்பட்ட 1500 கிராம் எடை இருக்கிற தங்க கட்டிகள் கஸ்டம்ஸ் ஆபீசர்ஸ் கிட்ட மாட்டியிருக்கு. சமீப காலமாவே நிறைய இடங்கள்ல கஸ்டம்ஸ்ல ஏகப்பட்ட தங்கம் மற்றும் பணம் இந்த மாதிரியான விஷயங்கள் பிடிபட்டுதான் இருக்கு. சினிமா ஸ்டைல்ல என்னதான் கடத்தல்காரர்கள் எடுத்துட்டு வர முயற்சி பண்ணாலும் எப்படியாவது கஸ்டம்ஸ்ல பிடிபட்டுறாங்க. இப்படி பல்வேறு டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி இவங்க தங்கத்தை கடத்தி கொண்டு வர என்னதான் முயற்சி செஞ்சாலும் நம்ம கஸ்டம்ஸ் ஆபீசர்ஸ் அதிரடியா களத்துல இறங்கி பிடிச்சிடுறாங்க. அப்படிதான் இங்க டெல்லியில நடந்திருக்கு. அதாவது பேங்காக்ல இருந்து வந்த பயணி ஒருத்தர் வாட்டர் ஹீட்டர்ல மறைச்சு வச்சிருந்த 1500 கிராம் எடை கொண்ட தங்க கட்டிகளை கொண்டு வந்திருக்காரு. இதோட மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 83 லட்சம் ரூபாய் வரைக்கும் இதோட மதிப்பு இருக்கு. இத கஸ்டம்ஸ் ஆபீசர்ஸ் அங்க பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கஸ்டம்ஸ் ஆக்ட் 1962 கீழே இவரை கைதும் பண்ணிருக்காங்க. இது பத்தின மேலும் விசாரணைகள் இப்ப நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. கோயில் உண்டியல மர்ம நபர்கள் 2 பேரு தூக்கிட்டு போற சிசிடிவி காட்சிகள் இப்ப வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் உண்டியல மர்ம நபர்கள் 2 பேரு தூக்கிட்டு போற சிசிடிவி காட்சிகள் இப்ப வெளியாயிருக்கு. உண்டியல தூக்கிட்டு போற அந்த நபர்கள் கோவிலுக்கு பின்புறம் அதை கொண்டு போறாங்க. அதுல இருந்து பணத்தை கொள்ளையடிச்சுட்டு போயிருக்காங்க. மொத்தமா 3 பேர் வந்திருக்காங்க. ஒருத்தர் இருசக்கர வாகனத்துல கோவிலுக்கு வெளிப்புறம் சுற்றி திரியிறாரு. இந்த சிசிடிவி காட்சிகள் தான் இப்ப வெளியாயிருக்கு. கோவில் உண்டியல்ல நிறைய பேரு வேண்டிக்கிட்டு பணம் போடுவாங்க, காணிக்கையா செலுத்துவாங்க. சோ அதுல கன்ஃபார்மா நிறைய பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் உண்டியல இந்த மாதிரி நிறைய பேரு கொள்ளையடிக்கிறாங்க. அப்படி ஒரு சம்பவம் தான் இங்கேயும் நடந்திருக்கு. சோ கூடிய சீக்கிரமா இதுல யார் ஈடுபட்டாங்க அப்படின்னு காவல்துறையினர் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நம்பலாம். மேலும் பல செய்திகள் Behindwoodsல வந்துட்டே இருக்கு. இப்பவே Facebook பேஜை ஃபாலோ பண்ணுங்க.